வணக்கம். உங்கள் கண் ரவிவர்மன். இன்று நம்ம இருமல் பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக இருமல் என்பது என்ன? இருமல் ஏன் ஏற்படுகிறது? இதனை குணப்படுத்தும் வர்மம் இதான் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா போதும். சளி நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. சளி இல்லைன்னா இருமல் இருக்காது. இதுதான் இன்றைய நம்ம பார்க்க போகிறது. அப்படி கூர்ந்து கவனிச்சிட்டோம்னா இருக்கும் சளியை சீராக வெளியேற்றலாம். இனிமே சளி வராமல் பார்த்துக்கலாம். இருமலும் வராது. ஆரோக்கியமா வாழ்நாள் முழுவதும் வாழலாம். அப்போ இருமல் என்பது என்ன? இருமல் என்பது நுரையீரலில் தேங்கியிருக்கும் சளி என்ற கழிவை வெளியேற்றும் முயற்சி. நல்லா கவனிங்க, வெளியேற்றும் முயற்சி தான் இருமல். அப்போ இருமல் எப்படி வெளியேற்றும்? அவங்க யாரு இந்த நுரையீரலுடைய சளியை வெளியேற்றுவதற்கு? அந்த இருமல் ஒன்றும் இல்லை, இந்த நுரையீரலின் குறைவான இயக்கமே காரணமாகிறது. அப்போ அந்த நுரையீரலின் இயக்கம் குறைவுக்கு காரணம் யாரு? இதை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க இயக்கம் குறைவாக இருக்குன்னா சளி தேங்கும். சளி தேங்குச்சுன்னா இயக்கம் குறையும். இவங்க 2 பேரும் ஃப்ரெண்டுங்க, ஏக்கமும் சளியும். இந்த நுரையீரல் குறைவுக்கு காரணம் ஒன்று, நம்மால் செரிக்கவே முடியாத பால். இது ஒரு கடினமான பொருள். அதிக அளவு பயன்படுத்துவதால் நுரையீரல் பாதிப்படைகிறது. நுரையீரல் இயக்கம் குறைகிறது. பால் இருக்குல்ல, அதில் கேசினோஜென் என்ற ஒரு ஜவ்வு இருக்குங்க. அது செரிக்கும் தன்மை வளர்ந்த மனிதர்களுக்கு கிடையாது. அப்போ செரிக்கலைன்னா அது கழிவை சேரும் தானே. அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு போராட்டம் வேணும் தானே. அப்போ நுரையீரல் பாதிப்பு வரும் தானே. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். 2வது மலச்சிக்கல்லுங்க. அன்றாடம் மலக்கழிவுகளை வெளிப்படுத்தாத சூழ்நிலையில் வரும்போது, நேரம் கழித்து மலம் கழிக்கும் பொழுது நுரையீரலின் பணியை பாதிக்கடை செய்யுது இந்த கழிவு, மலக்கழிவு. 3வது பார்ப்போமா? பசியற்ற நிலையில் உண்ணும் உணவு காற்று கழிவாக மாற்றப்பட்டு நுரையீரலை வந்து அடையலாம். இது 3வது. அப்போ நுரையீரல் பாதிப்பு வருதானே. நுரையீரலுக்கு நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தும் புகைப்பழக்கம் நுரையீரல் இயக்கத்திற்கு இயக்க குறைவுக்கு காரணமாக அமைதுங்க. குளிர்தன்மையில் சாப்பிட்ட உணவால் நுரையீரல் பலவீனம் அடைகிறது. இப்போ நுரையீரலுக்கு இல்லை, அது பலவீனம் ஏன் அடையுதுன்னு சொல்லிட்டு வரேன் நான். இவங்க பலவீனம் அடைஞ்சிச்சோன்னா சளி வெளியேற்ற மாட்டாங்க. அப்போ அந்த சளியை வெளியேற்ற முடியலன்னா என்ன ஆகும்? இருமல்னு ஒருத்தர் வருவார், அவங்க வெளியேற்றுவாங்க. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது. இப்படி பல காரணங்கள் இருக்கு. ஆனால் அடிப்படை ஒன்று தாங்க. என்ன? நாம இயற்கை விதி மீறல் தாங்க. சொன்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் இயற்கை விதி மீறல். இதனால தன் தலையாய கடமையான கழிவுகளை வெளியேற்ற முடியாமல் திணறுகிறது. சரி, அப்போ திணறதில்ல. ஒரு சில சமயத்தில் உடலுக்கு போதிய எதிர்ப்பு சக்தி கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். அப்போ தானாகவே சளி வெளியேறும், வெளியேற்ற துடிக்கும். அப்போ போதிய எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் போது வெளியேற்ற துடிக்கும் செயல் எது தெரியுங்களா? இருமல். இந்த இருமலானது சளியை வெளியேற்ற முயற்சிக்கிறது. இப்போ இருமல் என்பது நோயா, கழிவுகளை வெளியேற்றும் முயற்சியா? இப்போ நாம தான் யோசிக்கணும். இந்த இருமல் இருக்கும்போது உடல் இயக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், உராய்வு. அப்போ உடல் கொஞ்சம் வெப்பம் அதிகரிக்கும். இதுக்கு நம்ம பேர் வச்சிருக்கோம், காய்ச்சல்னு பேர் வச்சிருக்கோம். அப்போ காய்ச்சல் என்பது நோயா, உடல் வெப்பத்தை அதிகரித்து அந்த சளியை வெளியேற்றும் செய்யலா? இன்னும் கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ சளியை ரசாயனம் கொடுத்து அடக்கிறேன்னு வச்சுக்கலாம். அதனால தலைவலி வரும், ஒற்றை தலைவலி வரும். அடுத்த கட்டம் இன்னும் ரசாயனம் கொண்டு அடைச்சிட்டே இருந்தோம்னா தலைவலிக்கு ரசாயனம் கொடுக்குறோம், ஒற்றை தலைவலி வருது. ஒற்றை தலைவலிக்கு ரசாயனம் கொடுக்குறோம், அடுத்த கட்டம் தோல் வியாதி வருது. தோல் வியாதிக்கு ஒரு ரசாயனம் கொடுக்குறோம், அப்புறம் படர் தாமரை, சோரியாசிஸ், இந்த கடைசியான ஒரு தோல் வியாதி வருது.
பொதுவாகவே கடைசியாக வரக்கூடிய தோல் வியாதி உடலில் அதிக கழிவுகள் தேக்கம்தான். சளி கழிவாக இருக்கட்டும், மலை கழிவாக இருக்கட்டும், அது காற்று கழிவாக கூட இருக்கட்டும். இப்போது நாம இந்த இருமல் வராமல் பார்த்துக்கலாமா? பயிற்சி செய்வோமா? பாருங்க, தொண்டைக்குழி வர்மம். இதுக்கு இன்னொரு பேர் தும்பி வர்மம்னு பேருங்க. இப்போ சுட்டு வரல் எடுத்துட்டு இந்த தொண்டைக்குழியில் வச்சுட்டு மெதுவாக கண்ணை மூடுறோம். அவ்வளோதாங்க. மெதுவாக வைக்கணும். விரலில் வந்து நகம் இருக்கக்கூடாது. மெதுவாக வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு ஒரு 2 நிமிடம் கவனிக்கணும். அங்கே ஒரு நாடி துடிப்பு இருக்கும். அந்த நாடி துடிப்பு கவனிச்சுட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க. 2 நிமிடம். 2 நிமிடம் அந்த முடிந்த பிறகு மெதுவாக லேசாக தடவி விடணும் ஒரு 9 முறை. இது ஒரு பயிற்சி. இந்த பயிற்சினால் நுரையீரலை வன்மைப்படுத்தும். அவ்வளோதான். அப்போ நுரையீரல் வன்மைப்பட்டுச்சுன்னா சளி வரும்போது வெளியேற்றிடும். அடுத்த கட்ட இருமலுக்கு போகாது. 2ஆம் கட்டம் தான் இருமல். முதல் கட்டம் சளி கட்டும் போதே வெளியேற்றிவிடும். அதோடு மேலே சொன்ன பார்த்தீங்கன்னா சில இயற்கை மாறான செயல்கள். அந்த செயல்களை நம்ம குறைச்சிக்கணும். இப்போ 2வது வர்ம தூண்டல் செய்வோமா? இது நெஞ்சு நடுக்கு வர்மம்னு பேருங்க. இப்போ எழுந்து நிற்கிறேன். இந்த நெஞ்சு பகுதி மையப்பகுதி. இங்கே என்ன செய்கிறோம் அப்படின்னா, வலச்சுழற்சி ஒரு 18 முறை சுட்டு வரல் வச்சுக்கிட்டு, இடச்சுழற்சி ஒரு 18 முறை, வலச்சுழற்சி ஒரு 18 முறை செஞ்சுட்டு மெதுவாக தடவி விடுறோம் மேலேருந்து கீழே. இது நெஞ்சு நடுக்கு வர்மம். நுரையீரல் பகுதிக்கு நல்ல வாசி ஓட்டத்தை சீர் பண்ணும். அப்போ சீர் பண்ணும்போது நுரையீரல் எப்பவுமே ஆக்டிவாக இருக்கும். உடல் கழிவுகள் வரும்போது உடனே வெளியேற்றிடும். இருமல் பக்கம் போகாது. சரிதானே? 3வது கடைசியாக சொல்கிறேன் பாருங்க. கை எடுத்துட்டு நெஞ்சு பகுதி வச்சுக்கிட்டு மேலிருந்து கீழே தடவி விடணும் ஒரு 5 முறை. 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எதிர்ப்புறமாக ஒரு 5 முறை. 1 2 3 4 5 சொல்லிட்டு மீண்டும் அதே பழைய நிலையில் ஒரு 5 முறை பண்ணணும். வலது கை எடுத்துட்டு இடது பக்கம் பண்ணணும். இப்போ இடது கை எடுத்துட்டு நெஞ்சு பகுதி வச்சுட்டு மேலிருந்து கீழே ஒரு 5 முறை அதே மாதிரி ஒரு வட்ட வளைய தடவல் செஞ்சுட்டு மீண்டும் எதிர் திசையில் ஒரு 5 முறை தடவல் செஞ்சுட்டு மீண்டும் அதே பழைய திசையில் ஒரு 5 முறை தடவல் செஞ்சுட்டு மெதுவாக மேலேருந்து கீழே ஒரு 9 முறை தடவி விடணும். இது நெஞ்சக தேய்த்தல் அப்படின்னு ஒரு பேர். இந்த இடத்த கிட்டத்தட்ட 5 வர்ம புள்ளிகள் தூண்டப்படுகிறது. அப்போ வாசி ஓட்ட சீராக இருக்கும் தானே? அப்போ நெஞ்சு பகுதி வன்மை பெறும் தானே? அப்போ நுரையீரல் பகுதி ஸ்ட்ரென்தன் ஆகும் தானே? அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் தானே? அப்போ வருகின்ற சளியை உடனே வெளியேற்றும் தானே? இருமல் பக்கம் வராது தானே? இப்போ நம்மளால நம் கையில் நாமே செய்கிறோம். முன்னாடியே செஞ்சிட்டோம்னா அதுக்கடுத்து வரவே வராது. சளி நம்மகிட்ட இருக்காது. இருக்கும் சளிகள் தேங்காமல் வெளியேறிடும் மலத்தின் வழியாக. அதிக சளி நமக்கு இனி வேண்டாம். இதனால் உருவாகும் இருமல் நமக்கு வேண்டவே வேண்டாம். முயற்சிப்போம். வாழ்நாள் முழுவதும் சளியிலிருந்தும் இருமலிலிருந்தும் மீண்டு வருவோம். நம் நலம் நம் கையில். அன்புடன் உங்கள் கண் ரவிவர்மன்.